स्वागत तो करो हमारा। साइड में लगा इसे। டாக்டர் எனக்கு கொரோனா வந்துருச்சும் பயமா இருக்கு, செக் பண்ணுங்க. கொரோனாவா? ரொம்ப டேஞ்சரஸான வியாதியாச்சே. அப்படியா? 14 நாள் தனிமைப்படுத்திடலாம். ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய். டாக்டர் நான் கூலி தொழிலாளி. கூலி தொழிலாளியா? சரி ஓகே, நீங்க பழங்கள் சாப்பிடுங்க, வீட்டுல தனியாவே இருங்க, ஓகேவா? உங்களுக்கு கொரோனாலாம் இருக்காது. டாக்டர், ஒருத்தன் வரட்டு இருமல்னு சொல்லி ஆடி கார்ல வந்திருக்கான், அவனை உடனே தனிமைப்படுத்துங்க. 14 நாள் வச்சு ஒரு நாளைக்கு 20,000. போகும்போது அவன் சேர் ஆட்டோல தான் போகணும். எப்படி? ஐயோ சரி சரி, நீங்க வாங்க. भाई आपका फोन आ रहा है। हेलो, हाँ, अरे हो जाएगा, अरे हो जाएगा। மச்சான் எனக்கு கொரோனா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கடா. என்னடா சொல்ற? இரு மச்சான் வந்துடுறேன். எங்கடா போன? மச்சான் இதோ இதே தாண்டா போனேன். என்னடா தாலி கொண்டு வந்திருக்க? கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்கல்ல. என்ன சொன்னாங்க? கொரோனா கூட வாழ பழகிக்கணும்னு. அதான் மச்சான். உன்னை விட எங்க அண்ணனுக்கு தான் எனக்கு முக்கியம். நீ எனக்கு கொடுத்த வாழ்க்கையை விட கோடி பங்கு எங்க அண்ணனோட பாசம் தான் எனக்கு முக்கியம். இதுதான் சரியான டைலாக். என்னடா பேசுது பாரு பிள்ளை. पूरा दिन मेहनत किया, साले ने 100 रुपया दिया, कल जीएफ को लेके जाना है डेट पे। देने वाला जब भी देता छप्पड़ था। नो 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 नो। बोल चीटा, तू है मीठा। बोल आटा, ले फिर चाटा। टट्टी, तेरी शकल टट्टी। நாடி எடுத்து மாப்பிள்ளைய கூப்பிடுங்கோ. கார்ல எத்துன்னு போவாங்க. खेबड़ी दीदी मैंने खेबड़ी